நீ தானே வண்டி ஓட்டுக்கணும்னு கேட்ட. வண்டி கீழே போடாமல் இருக்கணும் சரியா? அவன் வண்டி கீழே போட்ட மாரி என் வண்டி கீழே போட்டின்னு வச்சுக்கோ. ஏன் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போவாங்கல்ல, பாரு உன் வண்டி தான் முன்னாடிக்குது, பட்டார்னு அடிச்சு எகுரும். வண்டி 3 மாசத்துல கற்றுக்கிட்டு நீ லடாக்குக்கு இந்த வண்டியில் வர, நான் அந்த வண்டியில் வரேன். 2 வீலர் வாங்கிட்டு வா. அக்காவுக்கு ஏற தெரியலையா? அக்கா அங்கே போகிறதுக்குள்ள வெயில் தாங்க முடியாமல் சுருண்டி விழுந்துரும். இப்போதான் மாமா கண்டுபிடிச்சேன், அக்கா அந்த ஸ்டேரிங் சைஸுக்கு தான் இருக்காங்க. ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கே 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. நீ என்னைக்கு வண்டி பிடிச்சி இதெல்லாம் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுமா? ஏதோ சைக்கிள் யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் சூப்பர் பைக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹெச்ஆரோட வைஃப் நீ வண்டி ஸ்டாண்ட் எடுக்க தெரியலன்னா எப்படி பேசுவாங்க? வண்டி ஃபுல்லாக நீ கீழே போட்டதான் அடி விழுந்துச்சு. நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன் போங்க. டேய் இங்கே பாரு, இது வந்து பக்கம் தான். ராஜு பாய் 2 ஃபிங்கர் இன் தி கிளட்ச். இங்கிலீஷ் தெரியும், ஐ நோ இங்கிலீஷ். நமக்கு நாமளே ஹியூமனிட்டி பிஜிஎம் போடுவோம். அம்மா நீ வண்டி எடுத்துட்டு வா. தலை வலிக்குதா? அவன் இந்த சவுண்டுக்கோஸ் எத்தனை ஜென்மம் தவங்கிறது இந்த வண்டி வாங்குவாங்க தெரியுமா? ஹெச்ஆர் இன்னைக்கு நம்ம ரைட் பண்ணுறோம். இந்த வண்டியா? நீ ஏற்கனவே அந்த வண்டி கீழே போட்டது ஞாபகம் இல்லையா? இப்போ இந்த வண்டி உனக்கு வேணுமா? இந்த வண்டி ஆக்சிலேட்டர் வந்துட்டு இப்படி முறுக்குனாவே 300ல் அங்கே போவோம். சரி ஒரு டாஸ்க் வச்சுக்கலாம். நீ வந்துட்டு இந்த வண்டி ஸ்டாண்ட் இல்லாமல் எந்திரிச்சு மட்டும் நிற்கணும். இந்த வண்டி என்ன வெயிட்டுன்னு தெரியுமா உனக்கு? எனக்கே தெரியாது. இரு இங்கே வேணா நம்ம கிரவுண்டுக்கு போயிடலாம். ஸ்டாண்ட் இன்னைக்கு ஆகிற வெயில்ல. ஆமாம்மா நம்ம கிரவுண்டுக்கு போவோம். அக்கா வேறு ஆசையாக வண்டி ஓட்டுறேன்னு கேட்டுச்சு. ஆசையாக தானே கேட்ட? ஆமா ஆசையாக இல்லை, வெறியில் கேட்டிருக்கேன். ஏன்? ஏய் இந்த டைம் வந்து மூஞ்சில் விழுந்துடாத. போன டைமே நீ விழுந்து சின்ன பின்னமா அக்கா பார்த்தேன். அது ஏன் மிஸ்டேக்லாம் இல்லை. ஏய் 4 நாளைக்கு நீ வண்டி இதில் கற்றுக்கிட்டாலே நீ இப்படி தாண்டி போவ ஸ்பீடா. அப்போ நான் உன் பின்னாடி உட்கார வேணாமா? நீ ஏற்கனவே சாபாசா வண்டி கீழே போட்ட, அதனால தான் அவன் இன்னைக்கு அவன் வண்டியை தரமாட்டுக்கிறான். இது வந்துட்டு மேனுவல் பவர் டி. நம்ம பாடி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். எங்கள் ஊர் எப்படி காஞ்சி கருவோட இருக்கு. ஹெச்ஆர் நம்ம இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் நான் vlog பண்ணது இல்லைல்ல. இந்த வழி நீயும் வந்ததில்ல தானே? அவன் நினச்சிட்டு இருப்பான் ஏதோ ஒரு பிள்ளைய காட்டுக்கு கூட்டு போகிறான்டா அப்படின்ட்டு. நாங்கள் லாக்டவுன்லலாம் இங்கே தான் வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுறது. இது ஒரு ஹிடன் பிளேஸும் யூஸ் பண்ணுவாங்க. வண்டி கற்றுக்கிறவங்க எல்லோரும் இங்கே தான் வருவாங்க மோஸ்ட்டாக. ஒரு 20% டேஞ்சர்னு வச்சுக்கோ. ஏன்? ஆமாம், நீயே பார்ப்பாங்க என்னன்ட்டு. எப்படின்னா ட்ரிங்க் பண்ணுறவங்களும் இங்கே தான் பண்ணுவாங்க. அந்த மாமன் படம் பார்த்தியே நீ? அங்கே நம்ம ஸ்ரீநகரில் படம் பார்த்தோம் தெரியுமா? இந்த உதயநிதி ஸ்டாலினும் அப்புறம் அந்த இது பாலம் பாரேன். ரெடி சூப்பராக இருக்குதா? வெல்கம் டு அவர் பிளேஸ். இங்கே தான் நான் சின்ன வயசுலேருந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, விளையாடுறது. நானும் இல்லை, நிறைய பாய்ஸ் இருப்பாங்க இங்கே. எல்லா இடத்துலையும் உட்காருவாங்க. இங்கெல்லாம் பயங்கரமாக லாக்டவுன்லலாம் பயங்கரமாக வீடியோ எடுத்தோம். கிரிக்கெட் விளையாடுறது இங்கே தான் அந்த மாமன் செட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த வீடு இருந்துச்சுல்ல, அவரோட வீடு. அந்த வீடு ஃபுல்லாகவே ஒரு செட்டிங்ஸ் தான், ஒரிஜினல் கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாக அந்த இடத்துல தான் அந்த இது. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே குடிக்கவும் செய்வாங்க, சூதாட்டமும் பண்ணுவாங்க. வண்டி ஓட்டுக்கிறீங்க, நான் ஒரு 80% வண்டி ஓட்டுறவங்க இங்கே வண்டி ஓட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஈவினிங் டைமில் வந்து கற்றுருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஏமாம்மா? ஈவினிங் டைமில் வண்டி ஓட்டுருந்தா கரெக்டாக இருக்கும்ல? சரி இங்கே மெயின்லேயே கற்றுக்கலாம், உள்ளெல்லாம் போக வேணாம். இந்த சைடு ரொம்ப மண் தான், அங்கே போயிடலாம். அந்த மண் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீ தானே வண்டி ஓட்டுக்கணும்னு கேட்ட. சரி இது முடிச்சுட்டு நம்ம இப்படியே அவுட்டரில் போய்ட்டு உனக்கு மோமோஸ் வாங்கி தரேன். ரெட் வெல்வெட் கேக். ஓகே
வா. ஒரு 5000 இருக்குதானே? 5000 ரூபாயா? ஒரே நிமிஷம் உன் காதில் இருக்கிற தோட பார்த்துக்கிறேன். இந்த பக்கம் 5000, அந்த பக்கம் 5000, ஆக மொத்தம் 10000 ரூபா இருக்குது. இன்ட்ரெஸ்ட் போக 9000 ரூபா இருக்குது பிரியா. எப்படி என்னை எப்போ கீழே போட போறீங்கன்னு தெரியல. இந்த இடத்துல வச்சுக்கலாம். வண்டி கீழே போடாமல் இருக்கணும் சரியா? அவன் வண்டி கீழே போட்ட மாதிரி என் வண்டி கீழே போட்டின்னு வச்சுக்கோ. ஏன் என்னை விட அவன் தான் பயங்கரமாக சந்தோஷத்தில் இருப்பான். ஓகே, இங்கே வா, உனக்கு சொல்லித்தரேன். உனக்கு லாஸ்ட் டைம்லேயே சொல்லி கொடுத்தேன். கிளச்சு அது இவ்வளோ சூடில் வண்டி வெடிச்சு அதில் சூடில் வண்டி வெடிக்குமா? பாய்ஸ்லாம் என்ன தெரியுமா, அந்த லாவா தெரியுமா? லாவானா என்ன? ரெட் வெல்வெட் அந்த கேக்கு லாவா இல்லை, இந்த மலையிலேருந்து வெட்டியும்ல லாவா. அந்த லாவா இருக்குல்ல, அந்த லாவா மேலே ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். சூப்பர் பைக்கர்ஸ்லாம் அப்படி தான் ஓட்டுவாங்க. இது வரைக்கும் பசங்க டிக்கி என்னைக்காச்சும் நீ கேட்டிருக்கியா? எப்படி அவனுக்கும் டிக்கி எங்கே இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. இல்லை மாமா, புண்ணாயிருச்சின்னு சொல்ல வரேன். பசங்களோட வேதனை உனக்கு இப்போ தெரியும். சரி, இவனுக்கு லாஸ்ட் டைம் இதில் வந்துட்டு அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பட்டன் தான் இருந்துச்சு. இந்த வண்டியில் இப்போ எவ்வளோ பட்டன் இருக்குன்னு கவுண்ட் பண்ண, ஒரு 7-8 பட்டன் இருக்கும். உனக்கு அவ்வளோலாம் தேவையில்ல. இரு, உனக்கு கிளச்சி எதுன்னு சொல்லு. இதுக்கு முன்னாடி நான் என்ன பைக் ஓட்டிட்டு இருந்தேன், என்ன கூப்பிட்டு எதுன்னு போன டைம் தாண்டி அந்த வண்டி சொல்லி கொடுத்த பர்பிள் பைக்கு சொல்லி கொடுத்தீங்களா? எனக்கு கீழே விழுந்தது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. கீழே விழுந்து சரி ஓகே. இது கிளச்சு, அதாவது லெஃப்ட் ஹேண்டு தான் கிளச்சு. ஓகேவா? கிளச்சு எதுக்குன்னா கியர் ரெடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கோசம் கிளச் யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரேக்கு. இப்படிக்கா அடித்து பேக் வீலை தூக்கக்கூடாது. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போவாங்கல்ல, பாரு உன் வண்டி தான் முன்னாடிக்குது, பட்டார்னு அடித்து எகுரும். இதுதான் பிரேக்கு. சரி, இதில் முதல்ல எது கீன்னு சொல்லி பார்க்கலாம். அது ஞாபகம் வச்சிருக்கியா? இல்லை டவுட்டு கேட்டுக்கிட்டேன். ஸ்கூட்டியெல்லாம் ஓட்ட தெரியும். பார்த்தேன் நீ ஸ்கூட்டி ஓட்டின லட்சணத்தை. ஐ மீன் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வளையாமல் நெளியாமல் ஓட்டினா ஓட்டுவேன். ஸ்டாண்டு, இதுதான் ஸ்டாண்டு. இப்போ ஏறி உட்காரு. உட்காந்துட்டு இறங்கிடவா? உட்காந்து இறங்கிற. சாமி வேணும், சாயங்காலம் வந்து கூப்பிட்டுக்கலாம். வண்டி 3 மாதத்தில் கற்றுக்கிட்டு நீ லடாக்குக்கு இந்த வண்டியில் வர, நான் அந்த வண்டியில் வரேன். அப்போ அண்ணா இதில் வருவாங்க. அவங்க பசங்களாம் சூப்பர் பைக் தொடவே விட மாட்டாங்க. உன்னையெல்லாம் பேர் ஓட்டவே கற்றுக் கொடுக்குறேன். இதில் எப்படி ஏறுறது? ஏறுறது எப்படின்னு தெரியாதா மாமா? டக்குன்னு போயிட்டு 2 இது வாங்கிட்டு வா, ஸ்டூலு வாங்கிட்டு வா. அக்காவுக்கு ஏற தெரியலையா? கால் மேலே போடு. அக்கா அங்கே போகிறதுக்குள்ள வெயில் தாங்க முடியாமல் சுருண்டி விழுந்துடும். அப்படி ஏறக்கூடாது. இறங்கு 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 இறங்கு. ஸ்டேரிங் பிடி. அந்த ஸ்டேரிங் பிடி. நீங்கள் சிரிக்கிறீங்கப்பா மாமா. இப்போதான் மாமா கண்டுபிடிச்சேன். அக்கா அந்த ஸ்டேரிங் சைஸுக்கு தான் இருக்காங்க. அது தெரிஞ்சா சரி, என்னோட இது 2 மடங்கு இருக்குது. நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, உன் தங்கச்சி இப்போ கால் பண்ணி அவளுக்கு கூப்பிட்டு வந்து அவளுக்கு கற்று சொல்லலான் இருக்கேன். நீ என்ன நினைக்கிற? அவளுக்கு அவள் பிடிச்சி கற்றுருவாங்க. அதுதான் நான் கேட்குறேன். சரி சரி சரி, நீ தான் 2 ஸ்டேரிங் ஹேண்டில் பிடி. இப்போ கால் தூக்கி மேலே போடு. ஏன் அப்படியே போட்டா என்ன? இது ஒரு எப்படி மாமா சொல்கிறது? இது சோபா சரித்திரம் இல்லை. இது வந்துட்டு ஒரு இது அங்கே பாரு, அங்கே ஒரு மலை இருக்குல்ல, அந்த மலைக்கு தான் என்னோடய ட்ரீம் பிளேஸ். அங்கேருந்து இப்படி எகிரி குதிக்கணும் ஒரு டைம் உன்னோட சேர்ந்து. இதில் இல்லை, காரில் அப்படியே ஜம்ப் பண்ணணும். அந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு லேண்ட் ஆகணும். அப்புறம் நான் போயிட்டேன்னா நீ ஓடி போயிடுவேன். வண்டியில் டக்குன்னு வண்டி சொல்லி கொடுக்குறேன். இப்போ அங்கே அது வரைக்கும் போகிறேன். ஓகே, ஏறு. ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணி. இடுப்புக்கு மேலே தூக்குறதா இருக்கு. அவங்க தலைக்கு மேலே காலை தூக்குவாங்க. ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கே 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. நீ என்னைக்கு வண்டி பிடிச்சி? உங்களை கல்யாணம் பண்ணல மாமா. லாஸ்ட் டைம் சொல்லி கொடுத்தல அதுமாரி ஃபஸ்ட்டு வண்டி தள்ளு நீ. இதையா? ஆமாம், பா வண்டி ஸ்டேரிங் பிடி. அண்ணா இது எவ்வளோ வெயிட் இருக்கும்? ஜஸ்ட் ஒரு 300 கிலோ. என்னது? 50 கிலோ தாங்கண்ணா இருக்கேன். உன்னோட 200 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது. வண்டி ஸ்டேரிங் பிடி. கமான், வண்டி நிமித்து. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது உன்ட்டு கொடுக்கும்போது. நிமித்து. ஸ்டாண்டர்டு
ஏமா விற்கிற நீ விற்கிறத பார்த்து என் ஹார்ட் அட்டாக்கே ஒரு செகண்ட் போயிடுச்சு. வண்டி ஸ்டைல் ஸ்டாண்டர்டு. நான் இந்த வண்டி கீழே போட்டேன்னா நீங்கள் பொண்டாட்டியே கண்டிப்பாக டைவர்ஸ் பண்ணிவிடுவோம் வண்டி கீழே போட்டோன்னா. அதனால போட மாட்டேன். ஆனால் இந்தமாரி பைக் நம்மள்ட்ட 10-5 இருக்குது. 10-5 வாங்க போகிறோம். மாற்றி சொல்லிட்டேன். அல்ல 3 இருக்குல்ல ஸ்டாண்டர்டு. இல்லை எடுத்தது இந்த பைக்கை ஓட்ட கற்றுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான். எப்பயுமே எடுத்தோன்னே பெருசு நீ கற்றுக்கிட்டேன்னு வச்சு ஆரம்பிக்கலாமே. நீ கேட்குறது கொஞ்சம் வாஸ்தவமான விஷயம் தான். அந்த பைக்கு நம்ம கற்றுக்கிட்டு வரலாமா? அண்ணன் உனக்கு காசு எத்தனை நாளும் வரனாலும் தருவான். சரி அண்ணன் ஆசைப்படுறாரு. அது வரைக்கும் தள்ளிட்டு இது வரைக்கும் தள்ளிட்டு வா. அதுக்கப்புறம் ரெண்டாவது வெரிஃபிகேஷனுக்கு போவோம். நான் கீழே போட்டுருவேன். எங்கே கீழே போடுவேன்? வண்டி கீழே போட்டுருவேன். வண்டி எடுக்க மாதிரி அவசரமாலாம் பேசக்கூடாது. நீங்கள் 2 கை நான் பிடிச்சிக்கிறேன். ஏய் வண்டி ஸ்டேரிங் நேராக மாமா இது ஸ்டேரிங் தொட்டனே வண்டி நவுத்துது மாமா. வண்டி நேராக கூட நிறுத்தல. இங்கே பேர் வண்டி இப்படி எடுத்து இப்படி நேராக வச்சதுக்கப்புறம் வண்டி தள்ளணும். எடுத்தோடனே தள்ளக்கூடாது. தூக்கு கமான். இன்னும் இங்கே பேர் மூட்டுக்கார 2 கை இதில் தான் வச்சுருக்கான். எங்கேயும் போயிடாத வண்டி ஸ்டேரிங் நேராக அப்படி. அதுதான் எனக்கு பயம். நீங்கள் வண்டியை பிடிச்சிப்பீங்க, என்ன விட்டுருவீங்க. இங்கே வேறு வண்டி நேராக நிறுத்தணும். அதுக்கப்புறம் தான் ஸ்டைட் ஸ்டாண்ட் எடுக்கணும். எஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவன் சைக்கிள் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். வேர்த்து ஊற்றிருச்சு. வண்டி ஸ்டேரிங்க நான் பிடிச்சிக்கிறேன். நீ ஸ்டேரிங் நேராக நிறுத்து. ஃபோனை அப்படியே விட்டு கொடுங்க, எடுத்து வருவார். நீங்கள் உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க. ஆமாம் பிரதர். நல்லா இருக்கீங்களா பிரதர்? சரி பிரதர். ரொம்ப நாளாக பார்க்கணும். நம்ம வீடு இங்கே தான் பிரதர். சத்தியமாக எனக்கு தெரிஞ்சது. நான் இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வந்திருப்பேன் நான். சரி உட்காருங்க, எடுத்துறேன் நான். அதெல்லாம் பரவாயில்ல பிரதர், வாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வாங்க எடுங்க. ஃபஸ்ட்டு வண்டி தள்ள கற்றுக்கணும். எப்பவுமே ப்ரொசீஜர் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிலாம் பெட்ரோல்லே சட ட்ரை ஆகி போயிடும். அதனால் அப்பப்போ வண்டி வந்து பெட்ரோல் இல்லாமல் தள்ள கற்றுக்கணும். சாபாஸெல்லாம் இந்த வண்டி எத்தனை டைம் தள்ளி இருக்குது தெரியுமா? ஆமாம், நேற்று கூட தள்ளிட்டு போகணும். நீ இப்போ தள்ளுவி. அம்மாதில் வந்துட்டு வண்டி நேராக நிறுத்து. ஓகே ஸ்டாண்டர்டு. நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன். எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. நான் பிடிச்சிக்கிட்டேன். போ ஸ்டாண்டர்டு. வண்டி ஸ்மூத்தாக தான் இருக்குது, பார்க்க தான் வெயிட்டு. ஓகே இப்போ ஃப்ரண்ட்டு தள்ளு. இதை பிடிக்கிறதுக்கே நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ணும். இதில் எங்கே தள்ளட்டும்? தள்ளி விடுங்களேன், நான் அப்படியே பிடிச்சிக்கிறேன். ஓகே தள்ளுங்க. இங்கே வண்டி போக மாட்டேங்குது. ஆமாம்மா இரு எனக்கே ரைட்டாக கையெடு. வண்டி டேங்க்லாம் சூடாக இருக்குது. எதுக்கு அக்கா இன்னும் இதுலேருந்து ஸ்டாண்ட் எடுக்கவே கற்றுக்கல. நீ வந்து மெயின் ரோட்டில் சாப்பு. எனக்கு தெரிஞ்சு உன் வண்டி சொல்லி கொடுக்கலாம் சாப்பு. இதெல்லாம் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுமா? ஏதோ சைக்கிள் யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் சூப்பர் பைக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹெச்ஆரோட ஒய்ஃப் நீ வண்டி ஸ்டாண்ட் எடுக்க தெரியலன்னா எப்படி பேசுவாங்க மாமா? எங்கள் மாமனார் கால் பண்ணி கார்த்திகா கொண்டு வந்து வீட்டில் விட சொல்லு. ஏன் அவள் மட்டும் இதில் பரப்பாளா? அவளுக்குள்ள பைக்கில் அவள் ஏஞ்சல்டி. அப்போ நான் என்னது? நீ பழைய டெலிஃபோன் பூத்துடி. தள்ள. எடுத்தோடனே தள்ளாத. நான் பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து ஸ்டாண்டர்டாக நிறுத்து. ஓகே இப்போ நான் ஊற்றுவியான். இங்கே பாரு முடியல. எடுத்தோன்னே நம்ம சூப்பர் பைக் வேணாம். உங்கள் அண்ணன் பைக்கை எடுத்து முதல்ல உடச்சி அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பைக்குக்கு வரலாம். நீ தானே இந்த பைக்கு வேணும்னு சொன்னல. நீ தானே இந்த பைக்கு வேணும்னு சொன்ன. ஆமாம், நீங்கள் என்ன திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு ஒரு வெறியில் சொல்லிட்டேன். சரி வா, அந்த பைக் கற்றுக்கலாம். அப்படியே கிளாஷில் அந்த வண்டியில் ஏறிவாரு. கேஷுவலாக ஏறு. அவ்வளோதான். அக்கா அந்த வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்றாங்க மாமா. நீ ஏற்கனவே நான் சொல்லித்தரேன் உனக்கு. நான் கீழே போட்டது எங்கே அடிபட்டுச்சு? வண்டி ஃபுல்லாக நீ கீழே போட்டது தான் அடி விழுந்துச்சு. ஒழுங்காக நீ பண்ணு. உன்னை தவிர வேறு யாரும் இந்த வண்டி கீழே போட்டது கிடையாது. எல்லாம் கண்ணு நீ போட்டு உடச்சது தான். உனக்கு இல்லாமல் உரிமையா உங்கள் அண்ணன் வண்டி நீ தான் கீழே போட்டு உடைக்கணும்.
ஏறு ஏறு ஏறு. அதே மாதிரி சாபாஸ் அண்ணா வைஃப் வந்துட்டு அந்த வண்டியில கை வைப்பாங்க. ஆ இதானேங்கண்ணா? இல்லை அவங்களாம் ரேசர் தான் பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டான். நீ ஏறு. அப்படியாங்கண்ணா? ரேசரா பார்க்குறேன். ரேஷன் கடையில் தான் நிற்க வைக்க போகிறான். கொஞ்சம் பாருங்களேன். இல்லை சாபா சார் ரேசர் ஆக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரேஷன் கடையில் நிற்க வைக்கிறான்னா இல்லையான்னு மட்டும் பேர். அது நிக்க வச்சிரு. ரேஷன் கடையில் ஏறு. இதுலயும் எப்படி ஏறதுன்னு மறந்து போச்சு. இங்கே பாரு இப்படி எடுத்துட்டு பிடிச்சிக்கோ. ஏய் ரைட். ஆமா இது ஹைட். ஆமா ஹைட் கம்மி தான் இது. பிடி பிடி பிடி. 150 தான் வரும். தெரியாம சொல்லிட்டேன், தப்புதான். இவ ஸ்டேரிங் பிடியேன் மாமா. ஒழுங்கா போட்டு இல்ல ஊந்துரும். ஸ்டாண்ட் ஒழுங்கா போடுங்க. எப்போ நீ மாமா இப்போதான் மாமா கண்டுபிடிச்சிட்டேன். அக்காவுக்கு போன் வெயிட் இல்லை. எப்படிங்க? புடி புடி அக்கா டிக்கெட் தெரியாம புடிச்சிட்டாங்க. டபுள் ஸ்டேரிங் பிடி. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் போங்க. டேய் இங்கே பாரு இது வந்து பக்கம் தான். சரி இது அங்கே பாரு எல்லோ கலர் டேங்க் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் உங்களை அந்த பைக்ல பார்க்கும்போதே நான் வேணான்னு சொல்லியிருந்திருக்கேன். எந்த பைக்? இந்த பச்சை கலர் பைக்கா? first பைத்தியக்காரி அப்போ நான் பைக்கே அதில் இல்லடி. ஏய் நீ புக் பண்ணியிருந்தேன். இப்போ புக் பண்ணியிருந்தேன். இங்கே பேர் வீட்டுக்காரெல்லாம் அப்படி ஓட்டுன்னு வச்சுக்க போகிறேன். மாமா அடைக்குது மாமா. ஏறு. சரி சாப்பிட போலாம். நீ என்ன வேலை முடிச்ச இப்போ உனக்கு சாப்பாடு? ஆமா பேட்டா ஆ அண்ணா எவ்வளோ வந்துருவாங்களா? வந்துடுவான். உன்னை வச்சுட்டுலாம் அந்த வண்டியில் போவேன்னா நீ என்னை கொன்னுடுவ. நான் சொல்லணும். என்ன விட்டுட்டு போறீங்க? அவன் எடுத்துகிட்டு வருவாம்மா. ஏய் அதை எடுத்துட்டு வா. ஹெச்ஆர் ரோடு ஃபுல்லாக பாருங்கண்ணா. இவ்வளோ நேரம்லாம் கழிச்சு இன்றைக்கி தான் மழை பெய்யுது. நான் பேர் அசால்ட்டாக ஏறிட்டேன். பின்னாடி நீ ஏறிடுவியா? நீ ஏறிட்டியா மாமா? மழை இந்த பக்கம் தான் வந்துச்சு, காணாம போச்சு மாமா. அதுக்குள்ள மழையா? மழையை களவாணிட்டாங்க. இது பத்தாயிரம் ஒரு ஃபுட் ரெஸ்ட் வேறு உடச்சுட்டேன். அம்மா டால்மியா போட்டு பக்கம் தான் மழை போயிருக்குன்னு நினைக்கிறேன். நீ போ முன்னாடி, அப்போ தான் நான் பின்னாடி வருவேன். இந்த ஸ்கூட்டி நம்மள ஓவர்டேக் பண்ணுது. சைடு மிரர் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். எங்க இருக்க? ஹலோ எங்க இருக்க? அங்கே வந்துட்டேன். ஏய் இதுக்கப்புறம் மழையே பெய்யலன்னு நினைக்கிறேன்டா மாமா. மழை மேட்டூர் பக்கமா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்க மழை இல்லை. யூட்டன் போடு, வீட்டுக்கு போவோம். மழையை காண வச்சாரு. இவ்வளோ நேரம் எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா மழை பெஞ்சிச்சு?
வேகமா போ. வீட்டுக்கு, கடைக்கு. ஏய் துரோகி, இங்கடா மூஞ்சில வீங்கி போய் கிடக்குது. எதுக்கு மூஞ்சில உள்ள போனுச்சு? நான் 2 நாளா உடம்பு சரியில்லை, வாந்தி லூஸ் மோஷனால அப்படியே தாண்டிங்க. தெரியல, இது ஏதோ வேற ஏதோ பையன். பாக்கெட்ல வச்சுக்கிட்டேன். சார்ஜ் இல்ல மாமா. இந்த பையன் யாருன்னு தெரியுதா? ஏய் தொட்டா எனக்கு அலர்ஜி ஒட்டிக்கும். இங்க பாரு சாண்டி, கார்னிங் 90 டிகிரி. அது டைரக்டா இங்க வந்துடுச்சு. நானும் மழை பெய்யும் ஜாலியா வீடியோ எடுக்கலாம்னா மழை போயிருச்சு எங்கேயோ. நாங்களும் டால்மியா போட்ட வரைக்கும் சீல்நாய்க்கு பட்டி பண்ணா பிடிச்சி சீல்நாய்க்கு பட்டி போய் பிடிச்சிடலாமா? சீல்நாய்க்கு பட்டி போய் பிடிச்சிடலாமா? இது வண்டியோட சொன்னா என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்குது. வண்டி உள்ள நிறுத்திட்டு வரேன்.